பரோட்டா, நான், சப்பாத்தி, ரோட்டி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு சிக்கன் மஞ்சூரியன் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு பவுலில் மைதா, கார்ன்ஃப்ளவர், சால்ட், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சில்லி பவுடர், வாட்டர் இது எல்லாம் போட்டு கட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்க போன்லெஸ் சிக்கன் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 1 ஹவருக்கு ஊற விட்டுருங்க. கடாயில் பொரிக்கிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இந்த சிக்கன் பீசஸை போட்டு ஃப்ரை பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நின்று வேகணும், ரொம்ப ஹார்டாகவும் ஆகிடக்கூடாது. ஸோ ஓரளவுக்கு பொரிச்சா போதும். கிரேவி பண்ணுறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சமாக உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கணுன்னு கடைசியாக கேப்சிகம் சேர்த்து வதங்கினதும் டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போது பொரிச்சு வச்சுருக்க சிக்கனையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் மஞ்சூரியன் ரெடி.